லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கணும் வந்து பார்ட் 4 சொல்லி வரைக்கும் என்ன ஒரு ஜேர்னி ஒன்று ஒரு பயணம் ஒன்று ஒரு டூராக ஒன்று போயிட்டு இருந்தேன். அதோட வீடியோ வந்து நான் கிட்டத்தட்ட 4 days மாதிரி தான் கண்டினியூ பண்ணேன். அது எனக்கு கண்டினியூ பண்ணி கொள்ளல. ஏன் அப்படின்னு சொன்னால் என் கேமரா வந்து கடலில் விழுந்து மிஸ் ஆகிட்டேன். ஸோ அதில் வந்து 10 daysக்கு மாதிரி ஃபுட்டேஜ் 10 days மாதிரி ஃபுட்டேஜ் இருந்தால் அந்த ஃபுட்டேஜ் மட்டும் வந்து லாஸ் ஆகிட்டு. ஸோ அதால் வந்து நாங்கள் அந்த ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணி கொள்றதுக்கு இல்லாமல் வீடியோ அப்லோட் பண்ணி கொள்றதுக்கு இல்லாமல் திரும்ப அந்த டூர் நாங்கள் ஏதாச்சும் பண்ணிக்குது. ஸோ இன்ஷால்லா அந்த ஜேர்னி போகிற டைமில் திரும்ப அதே மாதிரி கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் எங்கள் யூடியூப் சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கு அதே மாதிரி எங்கள் யூடியூப் சேனலில் கண்டினியூவாக நாங்கள் வீடியோ போடுறோம்.